வணக்கம், நான் உங்கள் பரிமளா ஜெயராமன். இன்றைக்கி நம்ம சிக்கன் நகட்ஸ் பண்ண போகிறோம். பிரெட் க்ரம்ஸ் தயாரிக்கிறதுக்கு வீட்டிலையே இருந்த ப்ரெட்டை நான் மிக்ஸி ஜாரில் போட்டுட்டு பொடிச்சிட்டு அதை நான் பேனில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்க போகிறேன். கடையில் பிரெட் க்ரம்ஸ் வாங்கியும் நம்ம இதுக்கு யூஸ் பண்ணிக்கோம். 2 விதமாக பண்ணியிருக்கோம் இன்றைக்கி. ஆனால் வீட்டில் பிரெட் க்ரம்ஸ் பண்ணணும் உடனே அப்படிங்கும்போது நீங்கள் ப்ரெட் எடுத்து இந்த மாதிரியும் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வேண்டி நான் இதை செஞ்சு காட்டியிருக்கேன். ஸோ ப்ரெட் இப்போ கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. நம்ம இது போதும். 1-2 தான் பொடிக்கணும், ரொம்ப மையாக இது பண்ணிடாதீங்க. இது நம்ம இப்போ ஆற வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான சிக்கன் போனெல்லாம் எடுத்துட்டு சிக்கன் பீசஸ் மட்டும் நல்லா தனியாக எடுத்து நம்ம கழுவி க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டோம். அதை இப்போ ஜாரில் போட போகிறோம். அது ஒரு 300 கிராம் சிக்கன் இருக்குன்னு வச்சுக்கோங்க. தனி சிக்கனாக 300 கிராம் இருக்கும். இப்போ அதை ஜாரில் ஆட் பண்ணி அதுக்கு என்னென்ன தேவை இன்க்ரீடியன்ட்ஸ்னு நம்ம போட்டுட்டு அதை லைட்டாக அரைக்கணும். அது எப்படின்னு பார்ப்போம். இப்போ சிக்கன் போட்டுட்டு சிக்கனோட பிரெட் க்ரம்ஸ் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணணும். பெப்பர் பவுடர் ஒரு 1/2 ஸ்பூன் இருந்தால் போதும். அதையும் அதெல்லாம் ஆட் பண்ணிக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அது ஒரு 1/2 டீஸ்பூன் நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். சோயா சாஸ் ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறோம். ஆக்சுவலி இதில் டொமேட்டோ சாஸ் ஆட் பண்ண மாட்டாங்க. நான் இது ஒரு டேஸ்ட்டு பிடிக்குங்கிறதுனால டொமேட்டோ சாஸ் ஆட் பண்ணிக்கிறோம். ஒரு டீஸ்பூன் போதும். அது மிளகாய் பவுடர் ஆட் பண்ணிக்கிறோம் ஒரு ஸ்பூனு. அப்புறம் சால்ட்டு, டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி சால்ட் ஆட் பண்ணிக்கணும். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் அரைச்சிக்குவோம். ரொம்ப மையாகவும் அரைக்கக்கூடாது. கொஞ்சம் திரியாக இருக்கிற மாதிரி, அது நெருப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சிக்கணும். ரொம்ப மையாக அரைச்சோம் அப்படின்னா அது கரெக்டான ஒரு பதத்துக்கு நமக்கு வராது. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, திரியாக அது ஒரு மாதிரி தெரிகிற மாதிரி நம்ம அரைச்சிக்கணும். அந்த மாதிரி குறப்பாக இந்த மாதிரி அரைச்சா போதும். இப்போ எப்படி பண்ணலான்னு பார்த்துலாம். அரைச்சதை எடுத்து வச்சிட்டோம் நம்ம. இப்போ ஒரு 400 கிராம் அளவுக்கு சிக்கன் பண்ணுற வரைக்குமே ஒரு எக்கு தாராளமாக போதும். ஸோ ஒரு எக்கு உடச்சி ஊற்றிட்டு அதை நம்ம நல்லா கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணி அதை நல்லா பீட் பண்ணி வச்சுக்கணும். இந்த அளவுக்கு நல்லா பீட் பண்ணிட்டிங்கன்னா அதை நம்ம கோட் பண்ணுறதுக்காக வேண்டி தான் இதை பண்ணியிருக்கோம். இது பிரெட் க்ரம்ஸு, கடையில் வாங்கின பிரெட் க்ரம்ஸ் வச்சுருக்கோம் இங்கே இப்போ இந்த இடத்துல. இப்போ இதுலேயும் பண்ணி பார்ப்போம், நம்ம வீட்டில் செஞ்ச பிரெட் க்ரம்ஸ்லேயும் பண்ணி பார்ப்போம் எப்படி வருதுன்னு. இப்போ சிக்கன் எடுத்துகிட்டு ஸ்கொயர் ஷேப்பில் நம்ம அதை நல்லா சேர்த்துக்கணும். இந்த மாதிரி ஷேப்பில் பண்ணிவிட்டு அந்த எக்கோட இதில் நம்ம லைட்டாக டிப் பண்ணிவிட்டு அதை எடுத்து பிரெட் க்ரம்ஸ் நல்லா ஒட்டுற மாதிரி பிரட்டிக்கணும். இந்த மாதிரி நீங்கள் லைட்டாக பிரட்டினாலே அது நல்லா பிடிச்சிக்கும். அதை தனி பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம், அவ்வளோதான். இந்த அளவுக்கு இருக்கணும். எல்லா இடத்துலையும் ஈவனாக ஒட்டிடுச்சு பார்த்தீங்களா?
இந்த மாதிரி செஞ்சு எடுத்து தனியாக நம்ம ஒரு பிளேட்டில் வச்சிடணும். இது மாதிரி எல்லாத்தையுமே நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு சாலோ ஃப்ரை தான் பண்ண போகிறோம். டீப் ஃப்ரை பண்ண போகிறதில்ல. ஃபிஷ் எல்லாம் நீங்கள் எப்படி நீங்கள் பேன்லேயோ அல்லது தோசை தவாலையோ பண்ணுவீங்களோ அது மாதிரி தான் இதையும் பண்ண போகிறோம். இது நல்ல கிறிஸ்பியாக கிடைக்கும் நம்மளுக்கு அந்த மாதிரி பண்ணும்போது. ஸோ அந்த ஷேப்பில் பண்ணிவிட்டு நம்ம எல்லாத்தையுமே அதில் போட்டு இதில் வந்து பிரட்டி எடுத்து வச்சுக்குவோம். ஆயிலும் அதே மாதிரி கம்மியாக சேர்த்துக்கிறது நமக்கு ரொம்ப நல்லது. டீப் ஃப்ரை பண்ணி எல்லா டைமும் சாப்பிட்றது அதிகமாக நம்ம இந்த மாதிரி ஐட்டம் எடுத்துக்கிற போது அது உடம்புக்கு கெடுதி தான். இப்போ ரெடி பண்ணி எடுத்துட்டோம். இப்போ நம்ம பேன் வச்சு அதை செய்ய ஆரம்பிச்சிடலாம். இது மாதிரி நான் எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டேன். வீட்டில் இருக்க ப்ரெட் க்ரம்ஸ் வச்சு இந்த சைடு பிளேட்டில் இருக்கிறது பண்ணியிருக்கேன். அது பூரா வந்து கடையில் வாங்கின ப்ரெட் க்ரம்ஸ் இப்போ பார்க்குறது. ரெண்டுத்துலேயுமே பண்ணியிருக்கேன். எப்படி நம்ம பொரிச்சதுக்கப்புறம் எப்படி டிஃப்ரெண்ட் இருக்குன்னு பார்த்துக்கலாம். இப்போ பேன் வந்து நல்லா ஹீட் ஆயிடுச்சு. கொஞ்சமாக ஆயில் போட்டுக்கிறேன். சைடு எட்ஜெல்லாம் நல்லா குக் ஆகணுங்கிறக்காக வேண்டி தான் நான் இப்போ கொஞ்சம் ஆயில் விட்டுருக்கேன். அது ஆயில் ரொம்ப அப்சர்வ் பண்ணாது. இப்போ வந்து எல்லாத்தையுமே நம்ம அதில் எடுத்து தனித்தனியாக ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் தனித்தனியாக வச்சுக்குவோம். இது குக் பண்ணும்போது அடுப்பு வந்து ரொம்ப சிம்மில் தான் இருக்கணும். ஃபுல் ஃப்ளேமில் வைக்கவே வேண்டாம். ஏன்னா வேகமாக தீஞ்சிரும், உள்ளே வேகாது. நீங்கள் அந்த சிம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு அப்படியே குக் பண்ணாலே போதும். மூடி வைக்க தேவையில்லை. ஓப்பனாகவே விட்டுட்டு நம்ம கொஞ்சம் நேரம் பொறுமையாக அதை வந்து குக் ஆனதுக்கப்புறம் நம்ம இன்னொரு சைடு ஆப்போசிட் சைடு குக் பண்ணிக்கணும். இந்த மாதிரி லைட்டாக பிரட்டி மெதுவாக அதை வந்து மாற்றி வச்சுக்கணும். அப்புறம் இந்த டிஷ் வந்து ஃபுல்லுமே என் பொண்ணு பண்ணது. ஃபஸ்ட்டு அவள் தான் வந்து சிக்கன் நகட்ஸ் பண்ணணும், இந்த மாதிரி பண்ணணும்னு சொல்லி மெத்தடில் எல்லாமே ரெடி பண்ணி பண்ணால் ரொம்பவே டேஸ்டியாக வந்துருந்துச்சு. அதுலேருந்து அது வந்து ரெகுலராக இந்த டிஷ் வந்து பண்ணிகிட்ருக்கோம். அவள் இது பண்ணும்போது சால்ட்டு எல்லாமே காரம் எல்லாமே வந்து கரெக்டாக ஆப்டாக செஞ்சுருவா. அந்தளவுக்கு அதை வந்து இதை நல்லா பண்ணக்கூடிய ஐட்டம் அவளுக்கு. இப்போ நம்ம எல்லா சிக்கனையும் இதே மாதிரியே ஒன்று போல் ஃப்ரை பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். நம்ம ஹோட்டலில் இல்லாமல் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துட்டீங்க அப்படின்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லாவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். இதோடு வந்து நாங்கள் ஒரு ஹோம்மேட் மயோனைஸும் செஞ்சு நாங்கள் இதுக்கு சாப்பிட்டோம். அந்த வீடியோ நான் தனியாக இதுக்கப்புறம் நான் கண்டிப்பாக அதையும் அப்லோட் பண்ணுறேன். அந்த மயோனைஸோடு இது சாப்பிடும்போது ரொம்ப ஆப்டாக கரெக்டாக இருக்கும். நீங்கள் வந்து பெரிய கேஎஃப்சி ஷாப்லெலாம் போய் சாப்பிட்ற மாதிரியே இது வந்து டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் எங்களோட சேனலில் நாங்கள் பண்ணுற ஐட்டம்ஸை, அதாவது எங்களோட வீடியோஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து நாங்கள் போடுற வீடியோ உங்களை வந்து சேரும். இப்போ நம்ம எல்லாத்தையுமே அந்த ஒன்று போல் பொரித்து எடுத்துட்டோம். இந்த அளவுக்கு நம்ம ப்ரௌனிஸாக வர அளவுக்கு எடுத்தாலே போதும். நல்ல ஒரு கிறிஸ்பியாக கிடைக்கிறதுக்கு இந்த அளவு இருக்கணும். ரெடி. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அது வந்து வீட்டில் தயாரித்த ப்ரெட் க்ரம்ஸு. அதில் நம்ம வந்து ஒரு செட்டு போட்டிருக்கோம். அது எந்த மாதிரி ஒரு கலரு ப்ரௌனிஸாக எப்படி கிடைக்குதுன்னு அதையும் பார்த்துருவோம். இது குக் ஆகிடுச்சு. இப்போ இது வந்து இந்த கலர் பாருங்கள், கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ப்ரௌனாக சேஞ்ச் ஆகுது, அவ்வளோதான். மற்றபடி டேஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா எதுவும் மாறாது.
இந்த சைடு இருக்கிறது அந்த லைட் கலராக இருக்கிறது வந்து கடையோட பிரெட் க்ரம்ஸு, அது வீட்டில் தயாரித்த பிரெட் க்ரம்ஸ். இதாங்க இதுக்குள்ளே டிஃப்ரெண்ட்டு. நம்ம வேணும்னா நம்ம வீட்டில் உள்ள ப்ரெட்டை தயாரித்து நம்மளே செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இப்போ நான் வைக்கிற மயனஸ் வந்து வீட்டில் செஞ்ச மயனஸ்ஸு. அதை வச்சுட்டு இந்த சிக்கன் நகட்ஸ் நீங்கள் இது பண்ணி அதில் நல்லா டிப் பண்ணிவிட்டு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். நல்லாவே குக் ஆயிடுச்சு. உள்ளேலாம் ஃபுல்லாகவே நல்லா குக் ஆயிடுச்சு. ஓகே, இப்போ சிக்கன் நகட்ஸ் ரெடி.